ஹாய் மக்களே. ஸோ டுடே இன்றைக்கி வந்து எங்கள் அப்பாவோட பெஸ்ட்டு கார் கலெக்ஷன்ஸ் வந்து நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ அதில் முதல்ல நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா, ஓகே, இட்ஸ் அ கைண்ட் பஜேரோ. ஓகேங்களா, பஜேரோ வண்டி மாதிரி இருக்குது பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம பார்ப்போம். கேசி இப்படிப்பட்ட ஒரு கார், எப்படி தான் அவர் மெயின்டைன் பண்ணுறாருன்னு எனக்கு புரியலைங்க. ஓகே, அண்ட் சி நெக்ஸ்ட் ஒன். ஓகே ஓகே, நிறைய ரேசிங் கார் வச்சுருக்காரு அப்பா. ஓகேங்களா, பயங்கரமான ரேசிங் கார்லாம் இருக்குது. அடுத்தடுத்து பார்ப்போம். யா, ஓகே. ஸோ திஸ் இஸ் Audi Q7. ஸோ எப்போல்லாம் வந்து அவருக்கு போர் அடிக்குதோ, அவர் ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் கோப்பி குடிக்கணுமோ, இந்த காடியை தான் அவர் எடுத்துகிட்டு போவார். ஓகேங்களா, நம்ம அடுத்து பார்க்கலாம். ஓய்யா, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கார் காட்டுறது பாருங்க. உலகத்திலே வந்து ரேஸ் காரை டிரைவரோடு சேர்த்து வாங்குறதே எங்கள் ஃபாதராக தான் இருப்பார்னு நினைக்கிறேன். ஓகேங்களா, ஸோ வந்து ஒன் ஆஃப் ஹிஸ் ஃபேவரட் கார் கலெக்ஷன். ஓகே, அண்ட் நெக்ஸ்ட் இருக்கிறதுலே ரொம்ப ரேர் பீஸ் வந்து இவர் தான். ஓகேங்களா, இந்த கார் தான். இது கொஞ்சம் முன்னுக்கு இது என்னன்னே எனக்கு தெரில. ஓகேங்களா, ஆனால் சூப்பராக இருக்கும். ஓகே, அண்ட் மறந்துட்டேன் சொல்கிறதுக்கு, மை ஃபாதர் ஆல்சோ ஹேவ் அ பிளேன். ஓகேங்களா, அப்பப்போ ஃபேமிலியாக வந்து நாங்கள் மால்டீவ்ஸ்க்கு வந்து இந்த பிளேனில் தான் வந்து நாங்கள் போயிட்டு வருவோம். ஓகேங்களா, ஸோ யா, வி கோ டு த நெக்ஸ்ட் ஒன். ஓகே கடைசியாக நான் இங்கே ஆடியோடு நிப்பாட்டினேன். ஓகே, நெக்ஸ்ட் திஸ் ஒன். ஓகே, திஸ் எல்லோ ஃபில்லர். ஓகே, ஸோ பாருங்கள், இந்த காடிங்க அவ்வளோ நீட்டு காடிங்க, பயங்கர லாங்காக இருக்கும். ஓப்ஸ், ஐ எம் வெரி சாரி. கார் டயர் வந்து பிடுங்கிக்கிச்சு, அது இன்னும் சர்வீஸ் பண்ணோன்னு சொன்னார் அப்பா, இன்னும் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஓகே, அண்ட் வி சி த நெக்ஸ்ட் ஒன். ஓகே, இவர் வந்து நான் திருப்பி வச்சிட்டேன். எஸ், ஓகே. ஸோ யா, திஸ் இஸ் ஒன் ஆஃப் மை ஃபாதர்ஸ் ஃபேவரட். ஓகேங்களா, அப்பப்போ இந்த காடி எடுத்துகிட்டு தான் வெளியே போவார். ஓகே, அண்ட் நெக்ஸ்ட் ஒன், செக்ஸி பிளாக். ஓகே, ஒன் ஆஃப் ஹிஸ் ஃபேவரட் ஆல்சோ. ஓகே, நெக்ஸ்ட் இது வந்து கொஞ்சம் ரீசனாக வாங்கினது. அதனால தான் பார்த்தீங்கன்னா பாருங்கள், அதோட பெயிண்ட்லாம் அப்படியே கொஞ்சம் பளபளன்னு கொஞ்சம் பாலிஷ்டாக இருக்கும். ஓகேங்களா, நம்பர் 8. ஓகே, நெக்ஸ்ட் ஆரஞ்ச் கலர். ஓகேங்களா, இவரும் கிட்டத்தட்ட அந்த எல்லோ பாய் மாதிரி தான், ஆனால் இது வந்து ஆரஞ்சு கலர். ஓகே, அவர் எல்லா கலரும் வச்சுருப்பாருங்க, ஒரே ஒரு கலர் தான் இருக்காது, பிங்க் இருக்காது. ஓகேங்களா, ஓகே. நெக்ஸ்ட் மை ஃபாதர் ஆல்சோ ஹேவ் பென்ட்லி. ஓகே, பயங்கர எலிகண்ட்டான காசில் இதுவும் ஒன்று. ஓகே, அண்ட் நெக்ஸ்ட் திஸ் இஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் ஹிஸ் வெரி லேட்டஸ்ட் கலெக்ஷன். ஓகே, ஹி பாட் லேட்டஸ்ட் போஷே. ஓகே, ஒயிட் போஷே. அண்ட் ஒரு காடி மட்டும் ரீபெயிண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தார். அது இந்த கார் தான் நினைக்கிறேன். ஓகேங்களா, ஆமாம், இதே கார் தான், ப்ளூ கலர். இது மட்டும் ஒரு ரீபெயிண்ட் கொடுத்துட்டா செம்மையாக இருக்கும்னு பேசிகிட்டு இருந்தார். ஓகே, நெக்ஸ்ட் ஹி ஆல்சோ ஹேவ் ரேசிங் கார் கலெக்ஷன்ஸ். ஓகே, ஸோ நீங்கள் பார்க்கலாம். ஓகே, இங்கே ரெட் கலரில், பிளாக் கலரில். சி தட், சூப்பர். ஓகே, ஸோ மக்களே பாருங்கள், இப்போ இந்த சைடு இன்னொரு சைடில் அவர் வச்சுருக்கிற கார் கலெக்ஷன்ஸை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது நீங்கள் பார்த்த பீஸ் மாதிரி தான், அதில் ஸ்மால் வெர்ஷன். ஓகே, இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 95, 96 வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்போ வெளியான மாடல் இது. ஓகே, நீங்களே பார்க்கலாம், அந்த டிசைன், அந்த லைட்லாம் பார்த்தீங்களா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் ஓகே, ஸோ ஹிஸ் லேட்டஸ்ட் கலெக்ஷன் கிட்டத்தட்ட ஒரு லாஸ்ட் 1 இயர்க்குள்ளார வாங்கினது பார்த்தீங்கன்னா இந்த 2 கார். ஓகேங்களா, ஆக்சுவலாக ஹீ கேனாட் மேக் சாய்ஸஸ். He like both, but he choose to buy both. Okay, ஸோ ரெண்டுமே வாங்கிட்டாரு. ஓகேங்களா, அண்ட் வெரி லேட்டஸ்ட் அவர்கிட்ட இருக்கிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த ஜீப். ஓகே, இந்த ஜீப் பார்த்தீங்கன்னா இது வந்து அப்பப்போ ஆஃப்ரிக்காவுக்கு சஃபாரி போயிட்டு வரலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்தது. அதுக்காக தான் வந்து இந்த காரை எங்கள் அப்பா வாங்கி. ஓகே, ஸோ லாஸ்ட் பட் நாட் த லீஸ்ட், எங்கள் அப்பா கிட்ட இருக்கிற இன்னொரு ஒரு பயங்கர கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா பினாங் ஃபேரி. ஓகே, ஸோ தோஸ் ஹூ ஹேவ் பீன் டு பினாங் பிஃபோர் கண்டிப்பாக இந்த ஃபேரியை நீங்கள் ஏறி இருப்பீங்க. ஓகேங்களா, ஓகே, பினாங் லயஸ் புலாவ் பினாங். ஓகேங்களா, மலேசியா, அங்கே வந்து ரொம்ப பிரபலமான ஒரு ஃபேரி இது. ஓகேங்களா, ஸோ இப்போ ரீசனாக வந்து அங்கே உள்ள இந்த சர்வீஸ் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்களே. ஸோ அப்போ அங்கேருந்து அப்படியே தூக்கிட்டு வந்துட்டார் அப்பா, அந்த ஃபேரியை கொண்டு வந்து இங்கே வச்சுட்டோம். ஸோ இதுவும் வந்து ஒன் ஆஃப் ஹிஸ் ஃபேவரட் கலெக்ஷன்.
ஸோ எப்பப்போலாம் வந்து ஒரு ஐலண்டுக்கு போகிறோமோ இந்த ஃபேரியை வந்து கொண்டு எடுத்துகிட்டு போயிடுவோம். ஸோ நல்லா இருக்கும் பாருங்களேன், நிறைய பேர் கிட்டத்தட்ட இதிலே எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 250 to 300 பீப்புள் வந்து தாராளமாக ஏறலாங்க. ரொம்ப சேஃபாக இருக்கும், நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகேங்களா, பாருங்கள் அந்த வெளியிலலாம் வந்து இங்கே தான் அப்பப்போ நான் நின்று வெளியே கீழே வந்து அந்த கடல் தண்ணியை வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே போவேன். ஸோ இதாங்க. Don't forget to leave your comment. Thank you for watching. Like, share and subscribe my channel.